Hello everyone, welcome to SSC Destiny. In the video, நம்ம bird sanctuaries in India பார்க்க போறோம். Starting from Andhra Pradesh, Topeka Bird Sanctuary, Nelapattu Bird Sanctuary, Pulicat Lake Bird Sanctuary, Sri Peninsula Narasimha Wildlife Sanctuary, Uppalapadu Bird Sanctuary. எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, புலி வந்து டாப்ல நல்ல பட்டு மாதிரி உப்பை தின்னுட்டு உட்காந்துருக்கான். அது எங்க? ஸ்ரீ பெனின்சுலா நரசிம்மா கோயில்ல, டெல்லி. இப்போ வந்து ஆஜா அப்படின்னா வாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ டெல்லி நஜஃப்கார் ட்ரெயின் பேர்ட் சான்ச்சுரி, நஜஃப்கார் பேர்ட் சான்ச்சுரி, இதில் ஆஜான்னு வருதுல, ட்ரிக் அப்படி வச்சுக்கோங்க. கோவா சலீம் அலி பேர்ட் சான்ச்சுரி. குஜராத், குஜராத்தில் ஊர் பேரே வந்துடும். எப்படின்னா கட்ச் பஸ்டட் சான்ச்சுரி, போர்பந்தர் பேர்ட் சான்ச்சுரி. கட்ச் போர்பந்தரில் குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் தி பிளேசஸ் ஊர். அப்படி இருக்கப்ப இது ரெண்டுமே நமக்கு ஈஸி. இதில் நீங்கள் டிஃப்ரென்ஸ் வச்சு படிக்கணும். குஜராத்தில் தான் கட்ச் பஸ்டட் சான்ச்சுரி இருக்குது. அப்போ கிரேட் இண்டியன் பஸ்டட் சான்ச்சுரி எங்கே இருக்குது? இது எக்ஸாமில் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்கிறது, அதையும் நான் சொல்லிடுறேன். மகாராஷ்டிராவில் தான் வந்து கிரேட் இண்டியன் பஸ்டட் சான்ச்சுரி இருக்குது. கிரேட் இண்டியன் பஸ்டட் சான்ச்சுரி. ஓகே, கிரேட் இண்டியன் பஸ்டட் சான்ச்சுரி. தென் ககா, ஜிஜி ஞாபகம் வச்சுக்கோங்க. ககா வைல்ட் லைஃப் சான்ச்சுரி, கிஜாதியா பேர்ட் சான்ச்சுரி, நல் சரோவர் பேர்ட் சான்ச்சுரி, தொல்லேக். தொல்லேக் இம்பார்ட்டன்ட்பா. தொல்லேக் கேட்டிருக்காங்க. தொல்லேக் வந்து எங்க இருக்குன்னா வந்து குஜராத். தென் கம்மிங் டு மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, மகாராஷ்டிராவில் தான் வந்து என்ன இருக்குது? கிரேட் இண்டியன் பஸ்டர்ட். தென் அந்த கிரேட் இண்டியன் பஸ்டர்ட் வந்து அவ்வளோ பெருசாக மயான மாதிரி இருக்காம்ப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மயானி பேர்ட் சான்ச்சுரி. மிசோரம் லெங்டெங் வைல்ட் லைஃப் சான்ச்சுரி, இம்பார்ட்டண்ட். மிசோரம் வந்து லெங்டெங் வைல்ட் லைஃப் சான்ச்சுரி. ஒடிஷா சில்கா லேக். உத்தரப்பிரதேஷ், உத்தரப்பிரதேஷில் வந்து நான் சொல்கிற கதையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம சாண்டி மாஸ்டர் பாட்னாவுக்கு போகிறாரு. ஓகேவா? பாட்னா நவாபை பார்க்க போகிறாரு. எப்படி போகிறாருன்னா ஒத்தையாக போகிறாரு. ஒத்தையாக போகிறப்ப அவர் வந்து அந்த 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 சமஸ்தானத்தை பார்த்துட்டு, அந்த சமஸ்தானம்னா சமாஸ்பூர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சமஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு சொல்கிறாரு, வாவ் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. ஆனால் அங்கே பார்த்தா நிறைய சாமானாக இருக்குது. அப்போ என்னடா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கப்ப அங்கே பார்த்தா அப்படியே லேக் கணக்கில் அடுக்கி வச்சிருக்காங்க. அதை பார்த்ததும் அவர் பக்குன்னு ஆயிட்டாரு. பக்கீரா சான்ச்சுரி. ஓகேவா? இப்போ பாருங்க, உத்தரப்பிரதேஷ் பக்கீரா சான்ச்சுரி, லேக் பஹோசி சான்ச்சுரி, நவாப்கஞ்ச் பேர்ட் சான்ச்சுரி, ஒக்கலா சான்ச்சுரி, பாட்னா பேர்ட் சான்ச்சுரி, தஸ்ரானா பேர்ட் சான்ச்சுரி, சாமான் சான்ச்சுரி, சமாஸ்பூர் சான்ச்சுரி, சாண்டி பேர்ட் சான்ச்சுரி. ஓகே, அது பார்த்தா அந்த சமஸ்தானம் வந்து எப்படி இருக்கு? ஆசிரமம் மாதிரி இருக்கு. தஸ்ரானா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தஸ்ரானா பேர்ட் சான்ச்சுரி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தனௌரி வெட்லேண்ட் வந்து உத்தரப்பிரதேஷ். தனௌரி வெட்லேண்ட் இஸ் இன் உத்தரப்பிரதேஷ். The next one, ராஜஸ்தான்ல நான் சொல்கிற ட்ரிக்கை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. ராஜா வந்து டியோ அடிச்சுக்கிட்டு தால் சப்பாத்தி பண்ண போனார். இது வந்து ராஜஸ்தான். அந்த ராஜாவோட பேர் பரத். ஓகே, அவ்வளோதான். ராஜஸ்தான் கிலோடியோ நேஷனல் பார்க், கேலடியோ நேஷனல் பார்க், தால் சப்பர் சான்ச்சுரி, பரத்பூர் பேர்ட் சான்ச்சுரி. தென் கம்மிங் டு தமிழ்நாடு ரொம்ப ஈஸிப்பா. நம்ம இதெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம கேட்ட பேராக தான் இருக்கும். சித்ரங்குடி பேர்ட் சான்ச்சுரி, கஞ்சிரன்குளம் பேர்ட் சான்ச்சுரி, கூத்தன்குளம் பேர்ட் சான்ச்சுரி, சுச்சீந்திரம் தீரூர் பேர்ட் சான்ச்சுரி, உதய மார்த்தாண்டபுரம் பேர்ட் சான்ச்சுரி, வேடந்தாங்கல் பேர்ட் சான்ச்சுரி, வெள்ளோடு பேர்ட் சான்ச்சுரி, வேட்டன்குடி பேர்ட் சான்ச்சுரி. தென் கம்மிங் டு கர்நாடகாவில் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, கர்ணாங்கிற பையன் பேங்க்ல வேலை பார்க்குறான். அவங்களுக்கு போனஸ் கொடுத்துருக்காங்க. என்ன போனஸாக கொடுத்தாங்கன்னா, இது அத்திப்பழம் இருக்கு இல்லையா, அதுதான் கொடுத்துருக்காங்க. அட்டிவேரி பேர்ட் சான்ச்சுரி. உடனே அது கூடவே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது
மேகியும் கொடுத்துருக்காங்க. அது கூடவே வந்து மேகியும் கொடுத்துருக்காங்க. உடனே அவர் வந்து ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அந்த மேகியை வந்து புட்டு சாப்பிட்ருக்கிறாரு. உடனே அங்கே வந்த ரங்கா வந்து வா கர்ணா நம்ம வந்து மங்காத்தா விளையாடலான்னு கூப்பிட்டுருக்காங்க. அவ்வளோதான், ஃபினிஷ்ட். கர்நாடகா வந்து அட்டிவேரி பேர்ட் சாங்சுரி, பங்கப்பூர் பேர்ட் சாங்சுரி. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டோரி வைஸ் வந்து சாங்சுரிஸை படிச்சிடணும். கர்நாடகா பங்கப்புரா பேர்ட் சாங்சுரி. பேங்க்ல கர்ணா வந்து பேங்க்ல வேலை பார்க்குற பங்கப்புரா பேர்ட் சாங்சுரி. போனஸாக என்ன கொடுத்தாங்க? போனல் பேர்ட் சாங்சுரி, அத்திப்பழத்தை கொடுத்துருக்காங்க. அட்டிவரி பேர்ட் சாங்சுரி கூடவே குடாவி பேர்ட் சாங்சுரி கூடவே மகதி பேர்ட் சாங்சுரி மேகியும் கொடுத்துருக்காங்க. மகதி பேர்ட் சாங்சுரி அதை வந்து புட்டு சாப்பிட்ருக்காரு. புட்டனஹள்ளி லேக்கு, யலஹங்கா. தென் அங்கே வந்து ரங்கா வந்து ரங்கனத்திட்டு பேர்ட் சாங்சுரி. வா மங்காத்தா விளையாடலாம், மண்டகாத்தே பேர்ட் சாங்சுரி. தட்ஸ் இட். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். கர்நாடகா முடிஞ்சது. கேரளா ரொம்ப ஈஸிப்பா. கேரளாவில் வந்து குமரக்கோம், ஓகேவா, குமரக்கோம் பேர்ட் சாங்சுரி, மங்களவானம் பேர்ட் சாங்சுரி, குமரக்கோம் பேர்ட் சாங்சுரி, மங்களவானம் பேர்ட் சாங்சுரி, பத்திரமணல் பேர்ட் சாங்சுரி, தட்டிக்காடு பேர்ட் சாங்சுரி எக்ஸாமில் வந்திருக்கு. தட்டிக்காடு பேர்ட் சாங்சுரி. தென் கடலுண்டி பேர்ட் சாங்சுரி, குமரக்கோம், தென் மங்களவானம், பத்திரமணல், தட்டிக்காடு பேர்ட் சாங்சுரி. எல்லாமே ஈஸியாக தான்ப்பா இருக்கும். தென் நம்ம கபில் சார் வந்து ஹரினா நம்ம விஷ்ணு கோயில் சொல்லுவோம் இல்லையா. கபில் சார் வந்து ஹரி கோயிலுக்கு போயிருக்கப்ப பிந்தி வச்சு விட்டுருக்காங்க. ஓகே, ஹரியானா பிந்தாவாஸ் வைல்ட் லைஃப் சாங்சுரி, கப்பர்வாஸ் வைல்ட் லைஃப் சாங்சுரி. ஹிமாச்சல் பிரதேஷ் வந்து கேம்குல், இம்பார்ட்டன்ட் எக்ஸாமில் வந்திருக்கு. ஹிமாச்சல் பிரதேஷ் கேம்குல் வைல்ட் லைஃப் சாங்சுரி, கேம்குல் பேர்ட் சாங்சுரி ரெண்டுமே. ஸோ கேம்குல் பேர்ட் சாங்சுரி, ஹிமாச்சல் பிரதேஷ் கேம்குல். வெஸ்ட் பெங்கால் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ராய் வந்து வெஸ்ட் பக்கமாக சிந்தாமணியோட காரில் போயிட்டுருக்கா. அப்போ வெஸ்ட் பெங்கால் வந்து சிந்தாமணி கார் பேர்ட் சாங்சுரி, ராய்கஞ்ச் பேர்ட்ஸ் வைல்ட் லைஃப் சாங்சுரி, ராய்கஞ்ச் வைல்ட் லைஃப் சாங்சுரி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பேர்ட் சாங்சுரிஸ் இன் இந்தியா, லிஸ்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ட் பேர்ட் சாங்சுரிஸ் இன் இந்தியா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.